हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे Hare कृष्ण Krishna माता जी। Mataji, thank you so much Mataji. Hare Krishna Mataji, thank you so much Mataji. Hare Krishna. ஒரு நிமிஷம் செஷன் குள்ள பிபிடி எடுத்துக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतकल्पलकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामन् इति नामिनि। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चैत देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 9வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் ராஜவித்யா ராஜகுக்கிய யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ராஜவித்யா இருக்கக்கூடிய அந்த கல்விகள்லயே மிக உயர்ந்தது. குஹ்யம்னா ரகசியம். மிக ரகசியமான அந்த அறிவை பகவான் எனக்கு நமக்கு கொடுக்க போறாங்க. நேத்து நம்ம பார்த்தது அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு பார்த்தோம். அர்ஜுனன் 8 கேள்விகளை கேட்கின்றார். பகவான் கிருஷ்ணரை இறக்கும் தருவாயில் எப்படி நினைவில் கொள்வது அப்படின்னு கேட்க பகவான் சொல்றாங்க, இந்த யோக மிஸ்ரா பக்தியால, அதாவது கலப்படமற்ற அனன்ய பக்தினால பகவானை எப்போதும் நினைவில் கொள்வதன் மூலமாக மரண தருவாயிலும் நம்ம
பகவானை வந்து நினைவு கூற முடியும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டுமல்ல, அஜாமிலனோட கதை நம்ம பார்த்தோம். தூய பக்தியால் நம்ம வந்து பகவானை நினைவு கொள்ள முடியும். ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், அது மட்டுமல்லாம நேத்து நம்ம அவர் என்ன சொன்னார், 2 விதமான சக்தி, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி. அது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புறத்துல இருக்கக்கூடியது, அது வந்து தாழ்ந்த ஜட சக்தி அப்படின்னு சொன்னார். 8 விதமான மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, பொய், அகங்காரம். ஆனால் அந்த அந்தரங்க சக்தி, ஆன்மீகமான அந்த சக்தி மிகவும் உயர்ந்த சக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல, ஒரு அத்தியாயத்திலையும் வந்து பகவான் இன்சிஸ்ட் பண்றது பக்தியும், நீ ஒரு சத்ரியன், உன்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்றதையும் நமக்கு இன்சிஸ்ட் பண்ணிட்டே வர்றார் அர்ஜுனனுக்காக. இன்னைக்கு நம்ம இந்த ராஜ வித்யா ராஜகுஹ்ய இந்த அத்தியாயத்தை பார்த்துடலாம். சோ பகவானுடைய ஐஸ்வர்ய குணங்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். பிரத்யேக பக்தியின் இனிமை, எப்போதும் அவருடைய அந்த பக்தியில இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அது இல்லாம அது எவ்வளவு இனிமையான ஒன்று அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகः. முதலாவது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்ரீ பகவானுவாச்ச இதந்து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானௌ விஜ்ஞானசகிதை யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார், அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல பொறாமை இல்லாதவன். பொறாமை இல்லாதனால இந்த ஞானத்தை வந்து அவர் கொடுக்கின்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை அடைவதன் மூலமாக எல்லா துன்பங்களிலிருந்தும் நாம் விடுதலை அடைவோம் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். 2வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங். புஷ்ப மாதாஜி. ஸ்கிரீன்ல அது வரல ஜி. ஸ்கிரீன்ல வரலீங்களா? ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் திருப்பி ஷேர் பண்றேன். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, ஸ்கிரீன்ல வருதுன்னு தான் நான் நினைச்சேன். இஸ்கான் மேங்களூர் அத பத்தி தான் ஏதோ வந்திருக்கு. இருங்க ஒரு நிமிஷம், நான் திருப்பி ஷேர். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் திரிம்யம் சுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப தெரியுதுங்களா மாதாஜி? இப்ப தெரியுது மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் ஆகும், மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவமான நிலையாகும். இது அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். சோ இந்த ஞானம் வந்து இன்னைக்கு நமக்கு பகவான் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக பெற்றவர்கள். நிறைய இதுல நம்ம தன்னுணர்வு பாக்குறோம். என்ன அது தன்னுணர்வு? பகவானிடத்திலிருந்து வந்த ஒரு மூலக்கூறு. நான் வந்து ஒரு அணு ஆத்மா, அவர் வந்து விபு ஆத்மா, அகண்டமானவர். அவரிடத்துல வந்த ஒரு துகள் நான். அது மட்டும் அல்லாம என்னுடைய என்னுடைய தர்மம் என்ன அல்லது என்னுடைய அந்த குணம் என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நித்திய சேவகன். அதுதான் அந்த தன்னுணர்வு. அதை நேரடியாக நமக்கு கொடுக்கறதுனால அது தர்மத்தோட மிகவும் பக்குவமான நிலை. இது இந்த ராஜவித்யா ராஜகுஹ்ய இன்னைக்கு நமக்கு சொல்ல போறது. இது அழிவற்றது, நிலையான ஒன்று, பேரின்பத்தோட செயலாற்றப்படுவதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. லலிதா மாதாஜி தெரியுதுன்னா வாசிங்க மாதாஜி ஸ்கிரீன். அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப
அப்ராப்யமான் நிவர்தந்தே மிருத்யு சம்சார வர்மணி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. அதனால முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படின்றத நம்ம வந்து நம்பணும். அப்பதான் வந்து முன்னேற முடியுமே. அவர்தான் அப்படின்றத நம்ம நம்பினாதான் அந்த பக்தி தொண்டுல முன்னேற முடியும். எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். பக்தி தொண்டுல நம்பிக்கை இல்லாததுனால அவங்க அந்த ஜட ரீதியான இதுல ஆட்கொள்ளப்படுவதனால் பிறப்பு இறப்புன்றதுல வந்துட்டு இருக்காங்க. ஓகே, பக்தி தொண்டுன்னு சொல்றீங்களே, அந்த பக்தி தொண்டு எப்படி செய்வது அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். பிரலாத் மகாராஜர் பாகவதத்துல வந்து சொல்லியிருக்கார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஷ்யம் சத்ய ஆத்ம நிவேதனம். 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரிய முடியும். சோ அப்படிப்பட்ட பக்தன் பூரணமான ஞானமுடையவனாக உணர வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா ஸ்ரவணம், பகவானை பற்றி கேட்கறது. அவருடைய நாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் அதெல்லாம் வந்து நம்ம கேட்கணும். பகவானை பத்தி கேட்கறது. இங்க யாருடைய எக்ஸாம்பிள் இங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னாக்கா, பரீட்சித் மகாராஜரும் கேட்கிறார். யாருக்கிட்ட இருந்து கேட்கிறார்? சுகதேவ கோஸ்வாமி இடத்துல இருந்து கேட்கிறார். அவர் தன்னுணர்வு பெற்றவர். பாகவதம் வந்து பாத்தீங்கன்னா வியாசதேவர் எழுதினார். ஆனா அவருடைய பிள்ளையான சுகதேவ கோஸ்வாமி வந்து அத சொல்றார். சுகம் அப்படின்னாக்கா கிளின்னு அர்த்தமா. அப்ப அந்த கிளி கொத்திட்டு போடுற பழம் ரொம்ப சுவையாக இருக்கும். அது போல பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமியின் மூலமாக கேட்பது அவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும். பகவானே நேரடியாக பேசுறது வந்து பகவத்கீதை. பகவானை பற்றியும் அவருடைய பக்தர்களை பற்றியும் நமக்கு சொல்லித்தரது பாகவதம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜருக்காவது தெரிஞ்சது 7 நாள்ல என்னுடைய உயிர் போக போகுது. ஆனா நமக்கு அதுவும் தெரியாது. சோ நம்ம ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. பகவானை பற்றி கேட்கணும். ஸ்ரவணம் அதுதான் முதல் இது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தனம் பகவானை பற்றி பாடுதல். அவருடைய அந்த நாமம், ரூபம், அவருடைய குணங்கள், லீலைகள் அதையெல்லாம் வந்து பாடல்களா பாடுறது. மீரா அம்மா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள், அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய பாடல்களை பாடுறதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பாக்குறோம். அடுத்து ஸ்மரணம், திரும்ப திரும்ப பகவானை நினைக்கிறது. எப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்கிறதோ அப்ப நம்மளுடைய அந்த உணர்வு அதுதான். நான் அங்கிருந்து திருப்பி வந்துட்டேன். எப்படி வந்து ஒரு குழந்தை வீடு தவறி போயிடுச்சு அப்படின்னாக்கா, அந்த குழந்தை திரும்பி வர வரைக்கும் அம்மா வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க, எப்ப என் குழந்தை திரும்பி வரும்ட்டு. சோ அது போல நம்ம எப்பெல்லாம் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நித்தியமான லோகமான கிருஷ்ண லோகத்துல இருந்து இங்க வந்துட்டோம். சோ திருப்பி நம்ம போறதுக்காக பகவான் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அதுக்கு நம்மளால என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எப்போதும் அவரை திரும்ப திரும்ப நினைக்கிறது. ஸ்மரணம். எப்படி வந்து அந்த பசு எல்லாம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் அது திருப்பி கொஞ்சம் எப்பெல்லாம் அதுக்கு டைம் கிடைக்குதோ அப்ப என்ன பண்ணும், திருப்பி அசை போடும். அது போல நம்ம வந்து பகவானுடைய அந்த நாமம், ரூபம், லீலைகளை, அவருடைய நாமங்களை வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்தது பாத சேவனம், பகவானுக்கு பணிவிடை செய்தல். இங்க பாத்தீங்கன்னா லட்சுமி அம்மா தேவி வந்து பாத்தீங்கன்னா பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால என்ன முடியுமோ அந்த அந்த பக்தி தொண்ட சேவைகளை வந்து பகவானுக்கு செய்யணும். அடுத்தது அர்ச்சனம். அவருக்கு வந்து ஆரத்தி பண்றது, வீட்டுல வந்து பூஜைகள் பண்றது, என்ன நம்ம கிடைச்சாலும் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை சாப்பிடுறது. சோ இதெல்லாம் வந்து அர்ச்சனம். அடுத்தது வந்தனம், பகவானை வணங்குதல். இந்த பிரபுஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவார்கள். மாதாஜிஸ் வந்து அந்த பஞ்சாங்க முறையில, அதாவது தன்னுடைய உடல் வந்து தரையில படக்கூடாது. சோ அந்த மாதிரி எப்பவும் பகவானை வணங்கி கொண்டிருத்தல். தாசியம், அவருக்கு வந்து ஒரு தொண்டனை போல சேவை செய்வது. இன்னும் கரெக்டா சொல்லணும்னாக்கா தாசியன், அவருடைய அடிமை நான், சேவகன் நான், அந்த ஒரு மனோபாவத்துல வந்து பகவானுக்கு சேவை செய்யறது. இங்க எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறோம் ஹனுமன். அடுத்தது சக்கியம், நண்பனாக எக்ஸாம்பிள் நம்ம இங்க பாக்குறது அர்ஜுனன் உறங்கும் போதும் கூட அவருடைய ஒவ்வொரு அந்த ரோமத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமம் ஒழிச்சுட்டே இருக்குமா. எப்பவும் அவ்வளவு தூரம் அவர் வந்து பகவானோட இதுல வந்து ஐக்கியமானவர். கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு. சோ சக்கியம், நண்பன். கடைசியாக பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். பலி சக்கரவர்த்தி என்ன பண்ணார்? வாமன அவதாரம் எடுத்து பகவான் வரும்போது 3 அடி நிலம்தான் கேட்டாரு. ஒரு அடியில ஃபுல்லா கீழே இருக்க எல்லா லோகத்தையும் அளந்தாச்சு, மேல இருக்கிற லோகம் அளந்தாச்சு. 3வது அடி எங்க வைக்கட்டும்னு உடனே பலி சக்கரவர்த்திக்கு தெரியும். ஏன்னா சுக்கராச்சாரியர் ஆல்ரெடி சொல்றாரு, வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்ல, அவனை ஒரு குள்ள மனிதனா நினைக்காத, அவன் பயங்கரமான ஆள் அப்படின்னு.
அந்த அந்த தண்ணீர் விட்டு அவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும்னு வரும்போது கூட அதுல போய் சுக்கராச்சாரியார் வண்டு மாதிரி மாறி ட்ரை பண்றாரு. அது தெரிஞ்சுமே தான் வந்து பலி சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, அவர்கிட்ட வந்து பகவான் நம்ம ஏதாவது வேணும்னா பகவான் இடத்துல போவோம், ஆனா பகவானே நம்ம இடத்துல வந்திருக்காருன்னு அவர்கிட்ட வந்து சாஷ்டாங்கமாக ஆஹ் ஆஹ் சரணடைகிறார். அது ஆத்ம நிவேதம். சோ நம்ம இதுல எந்த ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஒரு முறைகள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். சோ அந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விருந்தாவனத்துல கோவர்தனகிரி வலம் வருவாங்க. அங்க பாத்தீங்கன்னா மாசக்கணக்காக ஆஹ் மலையை சுத்தி வலம் வரவங்களை பார்க்க முடியும். கையில ஒரு கல் வச்சிருப்பாங்க, சாஷ்டாங்கமாக விழுவாங்க, விழுந்துட்டு அந்த கல் கை எங்க கடைசியா தொடுதோ அங்க கல் வைப்பாங்க, திருப்பி அங்கிருந்து திருப்பி சாஷ்டாங்கமாக விழுவாங்க. வணங்குதலுக்கு நம்ம அந்த வந்தனம் பண்றோம் இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கணும். சோ இப்போ நம்மளுடைய விருந்தாவனத்துல இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். யூடியூப்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கிடைக்கும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா 9 விதமான பக்தி, நவவித பக்தியை வந்து பிரலாத் மகராஜர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். சோ இத ஏதாவது ஒரு இதுல வந்து நம்ம ஸ்ரத்தையோட பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 4வது ஸ்லோகம் மாதாஜி வாசம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி நச்சாகம் தேஸ்வவஸ்திதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் எனது இந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். பரபிரம்மமாக பகவான் இருக்கா எல்லா இடத்துலயும். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் நான் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். பகவான் தான் அனைத்திற்கும் ஆதி மூலமாக இருந்தாலும் அவர் அந்த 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 படைக்கப்பட்ட பொருட்கள் இல்ல, அது எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத வந்து இங்க பகவான் சொல்றாரு. இத புரிந்துக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனாலதான் இந்த ராஜவித்யா ராஜகுக்கியம் சொல்றோம். வாசிங்க மாதாஜி. 5வது ஸ்லோகம் 6வது ஸ்லோகம். न च मत्स्थानि भूतानि पश्य मे योऽहमैश्वरम् भूतभ्रन्न च भूतस्थो ममात्मा भूतभावनः यथाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र को महान् तथा सर्वाणि भूतानि मत्तानीत्युपधारय. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அவர்தான் வந்து அவரிடத்துல இருந்துதான் எல்லாமே வியாபித்திருக்கு. எல்லா இடத்துலயும் அவர் தான் பரவி இருக்கார். ஆனா அவருக்குள்ள எல்லாமே இருக்கே தவிர்த்து அவர் இதுல எல்லாம் அடக்கம் அல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காற்று எல்லா இடத்துலயும் தான் பரவி இருக்கு இல்லையா? அது போல எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை நீ அறிவாயாக அப்படின்ற நம்மளுடைய நம்ம 4 பரம்பரை பார்த்தோம். அதுல எப்படி நம்ம அந்த பரம்பரைகளுக்குள்ள இருக்க டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த கொள்கைகளும் அந்த பிலாசபி அதுவும் அவங்களுடைய அந்த ரசம் அது வேரி ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஸ்ரீபரம்பில எல்லாரும் அந்த தாசிய பாவத்துல இருப்பாங்க. நான் பகவானுடைய சேவகன் அப்படின்ற பாவத்துல இருப்பாங்க. நம்மளுடைய கௌடிய பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில பாத்தீங்கன்னா மாதுரிய பாவத்துல இருப்பாங்க. சோ அச்சிந்த பேத அபேத தத்துவம் நம்மளுடைய பிலாசபி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவிற்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. என்னன்னா, ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற. ஜீவாத்மா பரமாத்மா கிட்ட இருந்து வந்தாலும் இரண்டிற்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய இது அச்சிந்த பேத. ஜீவாத்மா பரமாத்மாக்குள்ள இருந்தாலும் இது வேறுபட்டது அபேத தத்துவம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 8வது 9வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாலதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முருகன் பிரபு மாதாஜி. வாசிங்க மாதாஜி வாசிங்க. 8வது
அவையுடைய விஸ்வ ரூபசாமி புன யூதக்கிரமாம் இமம் கிருஸ்தானம் அவசம் பிரகிருதம் வசாத் 9வது ஸ்லோகம். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும். கசர் வச்சிருக்கேன் பாருங்க, 9வது ஸ்லோகம். அது தெரியல மாதாஜி சரியா. ஓகே, நோ ப்ராப்ளம். நச்சமாதானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சயः உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது எப்படி அவரே உருவாக்குறாரு, அவரே அழிக்கின்றார்? நம்ம இந்த சிலந்தி பாத்தீங்கன்னா, சிலந்தி அதா வந்து வேலை பின்னும், அப்புறம் பாத்தீங்கன்னா அதா வந்து அழிச்சிடும். அது போல நம்ம பகவானுடைய அந்த நாபிக் கமலத்துல இருந்து அந்த தண்டு வருகின்றது, தாமரை தண்டு. அது மேலதான் வந்து பிரம்மதேவர் இருக்கின்றார். அப்போ அந்த தாமரை தண்டுல வந்து பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ பிரபஞ்சம் தோன்றும் போது இது உருவாக்கப்படுகின்றது. அந்த ஆழி காலத்தில் மீண்டும் அது பகவானுக்குள்ள வந்து ஐக்கியமாகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவருடைய விருப்பப்படி இது இறுதியில் பகவானிடத்தை வந்து சென்றடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவரை வந்து எதுவும் பந்தப்படுத்த முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்த்து கொள்ளலாம். 10வது ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியலன்னா நான் வாசிக்கிட்டு இருந்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறோம் மாதாஜி. வாசி மாதாஜி. 10வது ஸ்லோகம். பிரகிருதேஷு யதே சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. சோ இந்த ஜட சக்தி நேத்தே சொல்லிட்டார் அவர் இல்லையா, என்னுடைய இந்த பகிரங்க சக்தி தாழ்ந்த சக்தி ஜட சக்தி, ஆனா உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு, அது ஆன்மீக சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜட சக்தி, அந்த ஜட சக்தி எதால ஆக்கப்பட்டிருக்கு? அதோடைய மூலக்கூறுகள் என்ன? பஞ்சபூதங்களும் மனம் புத்தி பொய் அகங்காரம். இந்த ஜட சக்தி அவருடைய மேற்பார்வையில் செயல்பட்டு அசையும் அசையாத எல்லாவற்றையும் உண்டாக்குகின்றது. இந்த மலை நீர் நிலைகள் எல்லாத்தையும் அசைறது அசையாதது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. சோ அதை நம்ம பார்க்கலாம், எப்படி இந்த பிரபஞ்ச தோற்றம் வருகின்றது, அந்த அது மீண்டும் அழிக்கப்படுகின்றது அப்படின்றது. 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க அப்படியே. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர், எனது பரம இயற்கையை. அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அனைத்தும் அவரிடத்துலதான் வருது அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. அவர் வந்து ஒரு சில மக்கள் என்ன பண்றாங்க, நம்ம பார்த்தோம் துஷ்கிருதா முட்டாள்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கும் மனுஷங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, அவரும் நம்மள மாதிரிதானே இருந்தாரு அப்படின்னு ரொம்ப லகுவாக அதை கடந்து போயிடுவாங்க. அது வந்து தவறான ஒரு கருத்து அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 12வது ஸ்லோகம் மாதாஜி. மோகாஷ மோக கர்மானோ மோக ஞான விஷேதஷः ராட்சசீம் நாசீரம் சைவ பிரகிருதம் மோகினீம் ஸ்ரிதாக. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள் பலநோக்கு செயல்களில் அறிவு பயிற்சிகளில் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கவங்க ராட்சசத்தனமான ஒரு கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் பகவான் இல்லை அப்படின்ற கருத்துக்களாலும் அவர்கள் கவரப்படுகின்றார்கள். இப்படி ஒரு மயங்கிய நிலையில் அவர்களது முக்தி அடைவது மிகவும் கடினம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிமாஸ்ரிதாக பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ, குழம்பியவங்க என்ன பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். குழம்பியவங்க என்ன பண்ணாங்க,
ஆன்மீக பாதையில முன்னேற முடியாது, முக்தி கிடைக்காது. அவங்க வந்து ஜட ரீதியான முன்னேற்றமும் இருக்காது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா குழப்பமடையாத மகாத்மாக்கள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்ற அந்த குழப்பமே இல்லாத மகாத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பகவானுடைய அந்த ஷெல்டர்ல நம்ம இருக்கோம். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கிறதுனால பகவானே ஆதி புருஷன், அவர் அழிவற்றவர் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவருக்கு வந்து பக்தி தொண்டுல பூரணமாக இருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா மாதவேந்திரபுரியோட கதை நம்ம பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவான் ஒரு பக்தன் எப்படி பக்தி பண்ணுன்றத நான் சொல்லி தரலையே என்னோட மக்களுக்குன்றதுக்காகவே அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவாக 500 வருடங்களுக்கு முன்பு பிறப்பெடுத்தார் அப்படின்னு பார்த்தோம், அவதாரம் எடுத்தாருன்னு. சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து அவர் பகவானாகவே இருந்தாலுமே அவருக்கும் வந்து ஆன்மீக குரு இருக்கின்றார். ஓகே, அந்த ஆன்மீக குரு ஈஸ்வரபுரி, அவருடைய ஆன்மீக குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதவேந்திரபுரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ மாதவேந்திரபுரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோஸ்வாமிகள், அதாவது புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவர். அவங்க ஒரு மரத்துல ஒரு நாள் இருந்தாங்கன்னா இன்னொரு மரத்துல இன்னொரு நாள் அந்த மரத்துல இருக்க மாட்டாங்களா. ஏன்னா அதுல கூட நமக்கு வந்து பற்று வந்துரும் அப்படின்றதுனால அவங்க மாறிட்டே இருப்பாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க அவங்க. அப்ப ஆஹ் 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 அது போல பசிக்குது இல்ல சாப்பிடணும்ட்டு யாருக்கிட்டையும் வந்து பிக்ஷை எல்லாம் கேட்க மாட்டாங்க. யாராவது ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னாக்கா வாங்கிக்குவாங்க. மாதவேந்திரபுரி ஒரு தடவை பிருந்தாவன் வரார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மரத்துக்கு அடியில வந்து இளைப்பாடுறார். அப்ப ஒரு அந்த மாடு மேய்க்கிற பிள்ளை மாதிரி ஒரு குழந்தை வரார். வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்தாங்கன்னு சொல்லிட்டு மோர் கொடுக்குறாரு. அப்ப கேக்குறாரு, ஏன் நான் பசியில இருக்கேன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு. இல்ல, இந்த பிருந்தாவனத்துக்கு வந்தவங்க யாரும் பசியோட இருக்கவே கூடாது, என்னோட அம்மா தான் கொடுக்க சொன்னா, நீங்க குடிங்க, அங்கதான் என்னோட கண்ணுக்குட்டி இருக்கு, நான் போய் அதை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. இவரும் என்ன பண்றாரு, சரி கொடுத்த உடனே அதை குடிச்சிட்டு அங்க இருக்க தடாகத்துல அந்த அதை கழுவிட்டு வச்சுட்டு என்ன பண்றாரு, தன்னைய மறந்து வந்து அயர்ந்து விடுறாரு, கொஞ்சம் அப்படியே உறங்கிடுறாரு. அவ பாத்தீங்கன்னா அந்த கனவுல வந்து பகவான் யார பார்த்தாரோ ஒரு சின்ன குழந்தையாக அந்த பையனே வந்து, நான் இங்க ரொம்ப வருடங்களாக இங்க ஒரு புதர்ல வந்து மாட்டின்னு இருக்கேன், என்னை வந்து கொஞ்சம் வெளியில எடுத்து எனக்கு வந்து நான் எனக்கு நல்லா குளிக்கணும், எனக்கு ரொம்ப வருடங்களாக இந்த புதர்ல மாட்டின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து சொல்றாரு. அவர் டக்குன்னு எந்திரிச்சிடுறாரு மாதவேந்திரபுரி. பாக்குறாரு, ஆஹா சாக்ஷாத் பகவானே எனக்கு வந்திருக்காரு, ஆனா அவரை கூட நான் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பாவி ஆயிட்டேனேன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே என்ன பண்றாரு, அவர் சொன்ன அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா நிறைய புதர்கள் வந்து மூடி இருக்கு. அவர் சொன்ன அதே அந்த லேண்ட்மார்க்ல தேடுறாங்க. பார்த்தா உள்ள இருந்து பகவான் கிருஷ்ணருடைய அந்த விக்கிரகம். அதை எடுத்து என்ன பண்றாரு, கோவர்தனகிரியோட மலை உச்சில வந்து அவர் வந்து பிரதிஷ்டை பண்றாரு. பண்ணி அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களையும், பிருந்தாவனத்துல இருக்க எல்லா மக்களையும் வந்து பகவானுக்காக பிரசாதம் பண்ண சொல்லி அவங்களுக்கு வந்து தண்ணீர் கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்றாங்க. சோ தூய பக்தர்களுக்கு வந்து பகவானை திருப்தி பண்றதை தவிர்த்து வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவர்தான் முழுமுதற் கடவுள், எனக்கு அடித்தாலும் இது பண்ணாலும் வந்து அவரே சரணாகதின்னு அவங்க இருக்கும்போது அவங்க வந்து தெய்வீக இயற்கையோட பாதுகாப்புல வந்துடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்மளுடைய ஆன்மீக குருவான் ஆஸ்த பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதரம் வந்து இதற்கு நிகரானவர் அப்படின்றது. 14வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सततं कीर्तयन्तो मां यदन्तश्च दृढव्रताः नमस्यन्त्यश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते. हरे कृष्ण. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பகவானுடைய நாமத்தை எப்பவுமே புகழை கீர்த்தனம் பண்ணிட்டு திடமான உறுதியோட முயன்று கொண்டு, ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, 69 வயதுல கடல் மார்க்கமாக அவர் போறார். கையில வந்து ஒரு 40 ரூபாய் மட்டும்தான் கையில காசு வச்சுட்டு போறார். அவர் ஒரு எந்த நம்பிக்கையில இவ்வளவு பெரிய கிருஷ்ண பக்தி இயக்கம், இப்போ உலகம் முழுவதும் நமக்கு இந்த இயக்கம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ திடமான உறுதி, என்னுடைய ஆன்மீக குரு எனக்கு இட்ட கட்டளை, அதை நான் செவனே திறமேற்கொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த உறுதி. திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு அவருக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத சொல்றார். 17வது ஸ்லோகம் மாதாஜி. லலிதா மாதாஜி.
पिताहमस्य जगतो माता दाता पितामहः वेद्यं वेद्यं पवित्रमोङ्काररुक्सामयजुरेव च. हरे कृष्णा. கிருஷ்ணஜி. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜூர் வேதங்களும் நானே. 4 வேதங்களும் நான் தான். யாரை நம்ம அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறோமே அதுவும் நான் தான். அனைத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒன்றும் நான் தான். ஓம் என்னும் பிரணவ மந்திரமும் நான் தான் அப்படின்னு சொல்றார். 18, 19வது ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. மாலதி மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க வாசிங்க. கதிர்வர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளய சாந்தன் நிதானம் பீஜமவ்யயம் தபாம்யஹமஹம் வர்ஷம் நிகிருஹ்ணாம் யுத்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சச்சாஹம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். சோ இந்த மனித வாழ்வோட இலக்கு நான் தான், காப்பவன் நான் தான், தலைவன் நான் தான். நம்ம செய்யறத எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கக்கூடியதும் பகவான். அவரே உன்னத வசிப்பிடம், அவரே அனைத்து அடைக்கலமும் கூட. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவன், கொடுப்பவனும் நானே. கொடுப்பதும் தடுப்பதும் அவரே. நித்தியமும் நானே. மரண உருவமும் நானே. ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. எல்லாமே என்னிடத்துலதான் இருக்கு. இது ரொம்ப ஹெவியானதுன்றதுனாலதான் இதை ராஜவித்யா ராஜகுஹ்யா அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றோம். சோ எங்கெல்லாம் அவர் வியாபித்து இருக்கின்றார் வரப்போது. 20வது 21வது ஸ்லோகம் மாதாஜி. त्रैविद्या मां सोमपाः पूतपापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्राप्तयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान्ति विदेव भोहान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मध्यलोकं विशन्ति एवं त्रिधर्ममनुप्रपन्ना गथा गतं कामकामा लभन्ते. ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண மாதாஜி. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஸ்வர்கலோகத்தில் அத்தகைய பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். நம்ம எந்த லோகத்தில் சென்றாலும் இருக்கின்றது. நம்மளுடைய அந்த பாவ புண்ணிய கணக்குகள் தீர்ந்த பிறகு நம்ம மீண்டும் இந்த பூலோகத்துக்கு தான் வரோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 22வது ஸ்லோகம். अनन्याश्चिन्तयन्तो माम् ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள்பாலிக்கின்றேன். ரொம்ப முக்கியமான விஷயம். சோ பகவானிடத்தில் நம்ம நித்தியமான உண்மையான அன்பு தொண்டு செய்யும் போது நமக்கு எது இல்லையோ அதை அவர் கொடுக்கின்றார், எது இருக்கின்றதோ அதை காத்தருளுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எப்ப அவரிடத்துல சரணாகதி அடைந்து விட்டோமோ அந்த ஜட ரீதியான டென்ஷன் நமக்கு தேவையே இல்லை, அவரே பாத்துக்குவார் அப்படின்றத நம்ம இங்க கிருஷ்ணன் நமக்கு ப்ராமிஸ் பண்றாங்க. 23வது ஸ்லோகம் மாதாஜி. येऽप्यन्त्येवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டும் வழிபடுகின்றனர்.
குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். மற்ற தேவர்களிடத்துல சரணாகதி பண்றது வந்து கடைசியா அந்த பலனும் வந்து என்கிட்டதான் வருகின்றது. ஆனா அவங்க அது பண்றது வந்து தவறானது. இப்ப ஒரு செடிக்கு வந்து நல்லா வளரணும் அப்படின்னாக்கா அதோட தண்ணி எங்க நம்ம ஊத்தணும், அதோட வேர்ல தான் ஊத்தணும். அதுல இருக்கக்கூடிய அந்த பிரான்சஸ்க்கோ பூவுக்கோ இலைக்கோ ஊத்துனா அந்த செடி வளருமா? இப்போ அதுக்குண்டான மூலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். சோ இந்த தேவர்களோட வழிபாடு அதுக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்தில் ஆஹ் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து நம்ம வழிபடணும் அப்படின்றத இங்க சொல்றார். அடுத்த ஸ்லோகம் மாதாஜி 26. பத்ரம் புஷ்பம் பலன் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததஹம் பக்த்யா பக்தியுபஹ்ருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ. ஹரே கிருஷ்ணா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். சோ அவர் வந்து பெரிய ஃபீஸ்ட் எல்லாம் நம்ம கிட்ட கேட்கல. நம்மளோட சக்திக்கு ஏற்றாறு போல நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை பகவானுக்கு அர்ப்பணம் செய்துட்டு சாப்பிடணும். ஆனா அதுல வந்து உண்மையான பக்தி இருக்கணும். அன்போடையும் பக்தியோடையும் ஒருவன் ஒரு இலை கொடுத்தாலும் பகவான் சாட்டிஸ்ஃபை ஆகுறாரு. ஒரு பூ ஒரு பழம் அது எதுவுமே பாசிபிள் இல்லை அப்படின்னாக்கா ஒரு டம்ளர்ல தண்ணி நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத இங்க சொல்றார். 27வது ஸ்லோகம். யத்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வமதர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை நாம் பகவானுக்காக செய்கின்றோம் அப்படின்ற அந்த ஒரு பாவத்துல நாம பண்ணும்போது கர்ம பலன்கள்ல நாம் ஆட்கொள்ளப்பட மாட்டோம் அப்படின்றத பார்க்கிறோம். 29வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமோஹம் சர்வபூதேஷு ந மே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியः யே பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேஷு சாப்யஹம். ஹரே கிருஷ்ணா. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ அல்ல. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என்னுடைய நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன். பகவானிடத்துல பொறாமை கிடையாது, பகவானிடத்துல பாரபட்சம் கிடையாது. ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 4 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா எல்லார்கிட்டையும் வந்து அம்மா வந்து சரியா அதே அன்பு வந்து அங்க குறையாது. ஆனா ஒரு குழந்தைகிட்ட மட்டும் அந்த அந்த அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். அந்த குழந்தை மேல ஒரு தனி பற்று இருக்கும். அது போல எல்லாரையும் பக்தன், ஏன்னா பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, பகவான் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு அவர் மேல எப்போதும் நிரந்தரமான ஒரு அன்போடு இருக்கிறதுனால அதை ரெசிப்ரிகேட் பண்றாரு பகவான். சோ அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலானவன். அந்த மாதிரியான தூய பக்தியில இருக்கக்கூடிய பக்தர் எனக்கு மிகவும் நெருங்கியவன் அப்படின்றத அவர் சொல்றார். 30வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானே படிக்கணுமாஜி? வாசிங்க மாதாஜி. மாலதி மாதாஜி இருக்காங்க. அபிஷேக் சுத்ரோச்சாரோ பஜதே மாம் அனன்யா பாக் சாதுர் ஏவ ச மந்த்யவா சம்ஜத் விச்ய வசிதோ ஹீசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒரு மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை கண்டினியூஸா பண்ணணும். அடுத்து அதை விட அந்த இதை அதிகப்படுத்தணுமே தவிர்த்து அதை குறைக்க கூடாது. சோ ஒருவன் ரொம்ப மோசமான செயலை செஞ்சாலும் அவனோட பக்தி தொண்டுல வந்து எப்பவும் நிரந்தரமாக இருந்தான் அப்படின்னாக்கா அவனை வந்து ஒரு சாதுவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கருதணும். ஏன்னா சாது வந்து மனக்கட்டுப்பாட்டோட ஒரு இலக்க நோக்கி இருப்பார். இவங்களும் அந்த மாதிரி தவறான செயல்கள் செய்தாலும் பக்தி தொண்டுல பிறழாம இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த விதமான மரியாதை கொடுக்கணும்ன்றத நம்ம பார்க்கணும். 31வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माताजी। ललिता माताजी। क्षिप्रं भवति धर्मात्मा सस्वात् शान्तिं न निगच्छति कौन्तेय प्रतिजानीहि नमो न मे भक्तः प्रणश्यति। हरे कृष्ण। कृष्ण माताजी, தேங்க்யூ மாதாஜி. மாலதி மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக மாறி நித்தியமான அமைதியை அடைகின்றான். யாரு? அந்த சஸ்டெயின் பக்தி பண்றாங்க இல்லையா, தொடர்ந்து அவங்களுடைய பக்தி பண்றவங்க ரொம்ப சீக்கிரமாக தர்மாத்மாவாக மாறி நித்தியமான அமைதியை அடைகின்றான். நிரந்தரமான அந்த அமைதி. குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஏன் இங்க வந்து அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்றாரு அப்படின்னாக்கா, சில சமயம் பகவான் சொல்றது அவரே மீறினாலும் மீறிடுவார். ஆனா அவருடைய பக்தன் சொல்லிட்டான் அப்படின்னாக்கா அதற்காக வந்து அதை மீறாம அதை வந்து காப்பாற்றுவார். பக்த வச்சலன் பகவான் இல்லையா. சோ நான் வந்து இந்த போர்க்களத்துல, மகாபாரத போர்க்களத்துல ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனா அவருடைய பீஷ்ம தேவர் நீங்க ஏந்த வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்து இது போடுறாரு, உங்களை ஏந்த வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. பக்தன் பகவான் தான் வந்து பக்த வச்சலன் ஆச்சு. பக்தர்களை காக்குறது மட்டும்தான் அவரோட வேலை. அதனால என்ன பண்றாரு அவரு, அர்ஜுனனை ஒரு தடவை மூர்ச்சையாடுற மரக்கு பண்ணிடுறாரு பீஷ்ம தேவர். இவர் உடனே பக்கத்துல இருக்க அந்த தேர்ல இருக்கக்கூடிய சக்கரத்தை சக்கரமாக எடுத்துக்கொண்டு பீஷ்ம தேவரை வந்து தாக்க முற்படுகின்றார் கிருஷ்ணர். உடனே அர்ஜுனன் என்ன பண்றாரு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட பாதங்களை வந்து பிடிச்சுக்கிறாரு. நீங்க இந்த மகாபாரத போர்ல வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆயுதங்களை ஏந்த மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. சோ உங்களுடைய வாக்கு நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு அவர் சொன்னாலும் அவனுடைய பக்தன் வந்து அந்த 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 பாவத்துல பாக்கணுன்றதுனால அவருடைய வார்த்தையை வந்து அவரே மீறுறார். சோ அததான் இங்க வந்து சொல்றாரு, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக குந்தியின் மகனே. சோ அவரு கூட வார்த்தையை மீறிடலாம், ஆனா அவரோட பக்தன் சொல்லிட்டான் அப்படின்னாக்கா மீற முடியாது. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனா நீ சொல்லு, எல்லாருக்கும் உறக்க சொல், என்னுடைய பக்தன் எப்பவும் வந்து வீழ்ச்சி அடைய மாட்டான் அப்படின்றத. 32வது ஸ்லோகம் மாதாஜி. மாலதி மாதாஜி. हरे कृष्ण। हरे माही कृष्ण। पार्थव्यभाषित्या ये अविभिषु पापयोनया स्त्रियो वश्या तथा शूद्रसार ते अभियान्ति परां गतिम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे பிரித்தாவின் कृष्ण। பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பகவானிடத்துல யாரு அவருக்கு வந்து பாரபட்சமே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. சோ அவங்களுடைய மனைவிமார்கள் என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்காக அந்த பிரசாதத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். யாரு ஹோஸ்ட்னப்போ? முருகன் பிரபு, நீங்க தான் ஹோஸ்ட். ஹரே கிருஷ்ணா. முருகன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முடியாது, கடைசி ஸ்லோகம். சோ நானே வாசிச்சுட்டேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் வரலைங்க மாதாஜி, ஸ்கிரீன் வரல. அது வந்து பிரபுதான் வந்து இப்ப ஹோஸ்ட், அதனால அவர் பண்ணாதான் இப்ப வர முடியும். அவரு ஜாயின் பண்ணதுல இருந்தே மியூட் இருக்காரு. முருகன் பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் கேட்டு மாதாஜி.
ஓகே பிரபு, நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு. ஹோஸ்ட் பண்ண தெரியுமா உங்களுக்கு? அந்த பார்ட்டிசிபென்ட் அதுல போய் கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட பேர் வரும் பாருங்க, வைகுந்த பூமி தேவிதாசன். அதுல போய் 3 டாட் இருக்கும். அதுல நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுவீங்களா? இப்ப வழிமுறை சொல்லுங்க மாதாஜி. எதுல போன மாதாஜி? சரி விடுங்க பிரபு, கடைசி ஸ்லோகம் தான் நான் வாசிச்சிடுறேன். சோ 34வது ஸ்லோகம். மன்மனாமவ பவமத்பக்தோ மத்யாஜே மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். யாரு சொல்றது? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு இங்க ப்ராமிஸ் பண்றாங்க. சோ எப்பொழுது நாம் பக்தி தொண்டில் இருக்கின்றோமோ அப்ப வந்து ஆஹ் பகவானை கண்டிப்பாக வந்தடைவோம் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நமக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துகின்றார். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோத்யாய. ஹரி ஓம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்யா என்பது இதனுடைய தலைப்பு. சோ பகவானுடைய ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அவரை எப்படி அணுகுவது, நவவித பக்தி தொண்டை பத்தி நம்ம பார்த்துட்டோம். இந்த பக்தி செய்வதன் மூலமாக அவரை வந்து முழுமையாக அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்கா மாதாஜி பிரபுஜி? எனக்கு மாதாஜி இந்த சாண்டிங் வந்து கவுண்டிங் சொன்னீங்களே மாதாஜி, ஃபிங்கர்ஸ்ல அது இது ஒரு தடவை சொல்றீங்களா திரும்பவும்? ஓகே முருகன் பிரபு, நான் இப்படி அது விட முடியாது. நீங்க வெளியில போயிட்டு நீங்க திருப்பி ஜாயின் பண்ணுங்க பிரபு. அப்போ வேற யாராவது ஹோஸ்ட் வாங்க. சரிங்க. லலிதா மாதாஜி நீங்க ஹோஸ்ட். இப்ப நீங்க தெரியுமா எப்படி என்ன பண்ண தெரியுமா உங்களுக்கு? ஹோஸ்ட் பண்றீங்களா? என்ன மொபைல் தான் வச்சிருக்கேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம், மொபைல்ல கூட பண்ணலாம். நீங்க இந்த பார்ட்டிசிபென்ட் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்களேன். அதை கிளிக் பண்றீங்களா? கிளிக் பண்ண உடனே அங்க 3 பேர், நம்ம 3 பேர் தான் வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மியூட்டுக்கு பக்கத்துல வந்து 3 டாட் இருக்கு பாருங்க. இல்ல உங்க பேர் இருக்கு. ஆமா, அதுல வந்து பாத்தீங்கன்னா மியூட்னு ஒண்ணு வரும், பக்கத்துல 3 டாட் வரும். அந்த அந்த பேர் வருதுல, அதை கிளிக் பண்ணுங்க. அதுல மேக் ஹோஸ்ட்னு வருதுங்களா? ஆஸ்க் கால் டு அன்மியூட் கேன்சல் ரெண்டு தான் இருக்கு. மேக் ஹோஸ்ட் வருதா பாருங்க. மியூட்னு வருதுல, அதுல வந்து பாத்தீங்கன்னா சைடுல வரும் பாருங்க ஹோஸ்ட்னு சொல்லி. You are the host now. Yeah, thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம தான் வைண்ட் அப் பண்ணணும். நம்ம வைண்ட் அப் பண்ணல அப்படின்னாக்க இது லைவ்ல போயிட்டு இருக்கு இல்லைங்களா, பிரச்சனை ஆயிடும். முதல்ல லைவ் இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம்.